ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வெல்கம் பேக் டு கிச்சன் ட்ரீ. நீங்கள் இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நான் புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். இன்றைக்கி வந்து நம்ம ரொம்பவே டேஸ்டியான ப்ளஸ் ரொம்ப மெடிசினல் வேல்யூ இருக்கிற மாதிரி நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வச்சு செஞ்ச ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். ரைஸுக்கு மெயினாக வந்து நம்ம ஒயிட் ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எதுவுமே வேண்டாம், இதை வச்சு நம்ம சாப்பிட்றலாம். அப்புறம் இட்லி, தோசை, புட்டு, இடியாப்பம் இதுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது ஒரு கடாயில் உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு இல்லைன்னா சாம்பார் பருப்பு எடுத்துக்கலாம். ஜீரகம், மிளகு, வெந்தயம், ஓமம் இதெல்லாம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். இப்போது ஒரு 3 காஞ்ச மிளகாவும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ட்ரை ஜிஞ்சர் சுக்கு இருக்கு இல்லையா, அது ஒரு பீஸ் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கூட முழு மல்லியும் சேர்த்துக்கலாம். முழு மல்லியும் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காவும் பாவக்காவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதில் உரித்து வச்சுருந்த பூண்டும் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சாப் பண்ணதும் சேர்த்துடலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கினதுக்கு அப்புறமா முருங்கைக்காய் சேர்க்கலாம். ஏற்கனவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ண மசாலாவை இப்போது இந்த காய் கூட சேர்த்துடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருந்தேன். கூடவே கொஞ்சம் தண்ணியும், பாவக்காய் கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து பாதி லெமனையும் பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த குழம்புல பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பாவக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், பாவக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ரொம்ப கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பாவக்காயையும் நம்ம சேர்த்துடலாம். பாவக்காய் போட்டனால நீங்கள் கசக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்குமே பிடிக்கும். அந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப காரமெல்லாம் இருக்காது. ஸோ வந்து இதில் வந்து கருஞ்சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கோம், வெந்தயம், ஓமம் எல்லாம் இருக்குது. ஸோ நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். பூண்டு, இஞ்சி, சுக்கு, மிளகு, வெந்தயம், கருஞ்சீரகம், அப்புறம் ஓமம் இது எல்லாமே இருக்குது. ஆனால் இதோட டேஸ்ட்டெல்லாம் வந்து முன்னாடி வந்து நிற்கவே செய்யாது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக மறுபடியும் நீங்கள் செய்வீங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். இதில் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கோம், அதுவும் நம்மளோட பாடிக்கு ரொம்ப நல்லது தான். பாவக்காய் பிடிக்கல, எனக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு பதிலாக கத்திரிக்காய் கூட ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ் இல்லாமல் கூட நீங்கள் வந்து வெறும் ஆனியன், தக்காளி, பூண்டு அந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் பாவக்காய் போட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. டேக் கேர், பாய்.